நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு அப்டேட்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத மழையால் கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளா முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எர்ணாகுளம், ஆலப்புழா, வயநாடு, கோழிக்கோடு, பாலக்காடு ஆகிய 6 மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக ஒட்டுமொத்த மாநிலம் முடங்கி போயுள்ளது. தொடர்வண்டி போக்குவரத்து, மெட்ரோ ரயில், விமான போக்குவரத்து, பேருந்து சேவை, வாகனங்கள் செல்லும் வழித்தடம் என அனைத்தும் முற்றிலுமாக முடங்கியது. 350க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் கேரளாவின் தற்போதைய தேவை உணவோ உடையோ இல்லை, சிறந்த தொழில்நுட்ப பணியாளர்கள் தான் என்று மத்திய இணையமைச்சர் KJ அல்போன்ஸ் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் KJ அல்போன்ஸ் கூறியதாவது: கேரளாவில் பெய்து வரும் மழை நின்றபின் வீடுகளை சுற்றி தேங்கியுள்ள நீர் முற்றிலும் வடிந்த பிறகு முகாம்களில் தற்சமயம் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள் அவரவர் வீடுகளுக்கு செல்ல வேண்டும். அப்படி வீட்டிற்கு சென்றாலும் வீட்டில் மின்சார வசதியோ குடிநீர் வசதியோ இல்லை. இத்தகைய சூழ்நிலையில் கேரளாவுக்கு முக்கிய தேவை எலக்ட்ரீசியன்கள், பிளம்பர்கள், கார்பெண்டர்கள் தான். எனவே இத்தகைய வேலை தெரிந்தவர்கள் தான் கேரள மக்களின் வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். ஆதலால் எங்களுக்கு உணவோ உடையோ வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.